ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரிகரில் வந்து நமக்கு 2 பார்ட் இருக்குங்கண்ணா. ஸ்ப்ரிங்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டைப் ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும் நம்மகிட்ட, அப்புறம் இது ஒரு டைப்பில் ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும் நம்மகிட்ட. மொத்தம் 2 ஸ்ப்ரிங்கு ஓகேங்களா. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ணுறது, இன்னொன்று ஸ்பீடு லாக்கு, அது ஒரு இருக்குது. டோட்டலாக வந்து இதெல்லாம் தான். இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்க செக் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு இந்த பட்டன் இருக்குல்ல, இந்த இதை எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கேபிள் கனெக்ட் பண்ணுறது. இதில் நமக்கு ஒரு ஹோல் மாதிரி கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல. அந்த இடத்துல அப்படியே இந்த இதை வந்து உள்ளே விட்டுருங்க. உள்ளே விட்டு அடியில் கேப் கொடுத்துருப்பாங்க, அழகாக பெண்ட் பண்ணிங்கன்னா உள்ளே போய்க்கும். அப்படி உள்ளே போடினா இப்போ வந்து லாக் ஆகிடுச்சு ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இருக்குது, அடியில் வந்து லாக் ஆகிடுச்சு. இந்த மெத்தடில் தான் இதை வந்து நம்ம லாக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ரிங்கு பார்த்திங்கன்னா பெரிய ஸ்ப்ரிங்கு. ஃபஸ்ட்டு இதில் இந்த லென்த்தாக வருது பார்த்திங்களா, அது வந்து உள்ளே வர மாதிரியும், இந்த பெண்டாகி வர்றது வெளியில் பார்த்த மாதிரி ஓகேங்களா. இந்த பெண்டாகி வர்றது வந்து வெளியில் பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ட்ரிகர் எடுத்துக்கோங்க. ட்ரிகரை வந்து கரெக்டாக இந்த இடத்துல முட்டி நம்ம உள்ளே தள்ளணும். அதையே கரெக்டாக ஹோலில் கரெக்டாக மேட்ச் பண்ணிக்கோங்க. இங்கேயே உள்ளே தள்ளி லாக் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான், லாக் ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது கரெக்டாக ஈஸியாக இருக்கும். நமக்கு அது கலந்து வராத மாதிரி பார்த்துக்கணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம லாக் கனெக்ட் பண்ணுறது. இதுக்கு என்ன பண்ணணும்னா, இதுக்கு வந்து இந்த ஸ்ப்ரிங்கு, இந்த பெண்டு ஸ்ப்ரிங்கில் சின்னது ஓகேங்களா. இதில் வந்து அடியில் ஹோல் கொடுத்துருப்பாங்க. அந்த சைடு வந்து கீழே, அந்த சைடு வந்து கீழே பார்த்தாப்புல வரணும். ஹோலுக்குள்ளே அந்த ஸ்ப்ரிங்கை வச்சுட்டு அந்த ஸ்ப்ரிங் வந்து இதில் இப்படி லாக் ஆகணும். இப்படி லாக் ஆனால் தான் நமக்கு அதை வந்து திருப்பி தள்ளு உள்ள கரெக்டாக லாக் ஆகிற மாதிரி வச்சுட்டு, இந்த லென்த் ராட் இருக்கும்ல, இதை வந்து ஃபுல்லாக பெண்ட் பண்ணி பிடிச்சிங்க. அப்போ தான் அதில் உட்கார வைக்கிற கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக இப்படி பெண்ட் பண்ணி பிடிச்சிட்டு இதில் வந்து நமக்கு இந்த இடத்துல ஒரு செட்டு கொடுத்துருப்போம் உட்கார வைக்கிறதுக்கு. கரெக்டாக இதில் இருக்கிற இந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, இங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்கும், இந்த ஹோலை கரெக்டாக அதில் உட்கார மாதிரி வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு இது லாக் ஆயிடுச்சு. இந்த இடத்துல நமக்கு வந்து தள்ளி விடாதைய இப்போ நாங்கள் கை வச்சு பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா, திருப்பி அதை வந்து ரிவர்ஸ் அதுக்கே போகுது, நார்மல் பொசிஷனுக்கே போகுது. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து எல்லாமே கரெக்டாக ரன் ஆகும். இதை நான் இங்கே கரெக்டாக வைக்கலின்னு அர்த்தம். அதை நீங்கள் வந்து மறுபடியும் ஃபுல்லாக எடுத்து அடியில் அந்த ஹோல் மேலே வச்சு தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒயர் கரெக்டாக அந்த கேபிள் இருக்குல்ல, இங்கே ஒரு ஹோல் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதில் கரெக்டாக கேபிள் உட்கார வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து ஒழுங்காக ஃபிட் ஆகாது. இப்போ வந்து ராடு வந்து கரெக்டாக, இப்போ இந்த ட்ரிகர்னால் அதுக்கு கீழே பார்த்தாப்புல இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஷாஃப்ட்டில் ராடில் கரெக்டாக உட்காரும். இந்த பெண்டு மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்களா, இதில் இந்த பெண்டு, இது வந்து கரெக்டாக இங்கே ஒரு வளைய மாட்டம் கொடுத்துருப்பாங்க உள்ளுக்குள்ளே, அந்த இதில் வந்து உட்கார மாதிரி இருக்கணும். இங்கே வந்து ஹோல் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. இந்த ஹோலு கரெக்டாக இருந்ததுன்னா இதை எடுத்து அப்படியே ஃபுல்லாக மேலே வச்சுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சதுன்னு. நீங்கள் நார்மலாக எல்லா போல்ட்டு ஸ்க்ரூவெல்லாம் போட்டு டைட் வச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து செட் ஆயிரும்.